வணக்கம். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஜுரம், ஜலதோஷம், இருமல், வயிற்று வலி இது போன்ற விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? உடனடியாக அரசு மருத்துவமனைக்கோ அல்ல கிளினிக்கிற்கோ ஒரு டாக்டரை நம்பி அவர் கொடுக்கக்கூடிய அந்த மருந்தை மாத்திரையை உங்களோட குழந்தைகளுக்கு கொடுக்கிறீர்கள். காரணம், நீங்கள் அந்த டாக்டர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை. அந்த மருந்தை குடித்தால் என்னுடைய குழந்தை குணமாகிவிடும், அந்த நம்பிக்கை. இன்னும் ஒரு சில நபர்கள், ஏழையாக இருக்கக்கூடிய நபர்கள் அரசு மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மருந்தை குழந்தைகளுக்கு கொடுக்கிறார்கள். இன்னும் ஒரு சில நபர்கள் நேரடியாக ஒரு கெமிஸ்டிடம் போய் என் குழந்தைக்கு இருமல், ஜுரம், வயிற்று வலி அல்ல ஜலதோஷம், இதுக்கு ஒரு மருந்தை கொடுங்க. என்ன மருந்து கொடுக்கிறார், இதனால் என்ன நடக்கும், எதுவுமே யோசிக்கிறதில்ல, கொண்டாந்து கொடுத்துடுறது. இது போன்று அரசாங்கத்தை நம்பி, டாக்டரை நம்பி, அந்த மருந்தை நம்பி தன்னுடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய குணமடைவதற்காக கொடுத்த அந்த மருந்து அவர்களுடைய உயிரையே எடுத்துவிடும் என்று தெரிந்திருந்தால் அவர்கள் அந்த மருந்தை கொடுத்திருப்பார்களா? மருந்து விஷம் கிடையாது. பெற்றோர்கள் மருந்தை தான் வாங்கி கொடுத்தார்கள், விஷத்தை வாங்கி கொடுக்கவில்லை. இந்த மருந்துகளை தயாரிக்கக்கூடிய அந்த பார்மசூட்டிக்கல் கம்பெனிகள் தனக்கு வரக்கூடிய சிறிய லாபத்திற்காக விஷத்தை கலந்து கொடுத்திருக்கிறார்கள். அரசாங்கம் அந்த விஷம் கலந்த மருந்திற்கான விலையை நிர்ணயித்திருக்கிறார்கள். அதாவது லோவஸ்ட் த பெட், யார் குறைவான விலைக்கு கொடுக்கிறார்களோ அவர்களிடம் மருந்தை வாங்குங்கள். அப்போ அந்த குறைந்த விலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்டன்ஸ், அந்த மருந்தை தயாரிப்பதற்காக அவர்கள் கலக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ் எவ்வளோ மலிவான விலைக்கு வாங்குவார்கள். அப்போ அதே போன்ற பொருளைத்தானே தயாரித்தும் கொடுப்பார்கள். இதை அரசாங்கம் சிந்திக்கிறதா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸ் அவர்கள் என்ன செய்தார்கள்? இது முதல் இன்சிடெண்ட்டாக கிடையாது. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட இதே போன்ற மருந்துகள், இதே போன்ற இன்சிடென்ட்ஸ்கள் வழியாக கீனியாவில் 140 குழந்தைகள் உயிரிழந்தார்கள். மற்ற நாடுகளில் சேர்த்தீர்கள்னா 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட கஃப் சிரப்பை குடித்து உயிரிழந்தார்கள். எதற்காக இந்திய அத்தாரிட்டிஸ், ரெகுலேட்டர் பாடிஸ் அப்போ எந்த விதமான ஆக்ஷன் எடுக்கவில்லை? குழந்தை தான். இந்தியாவில் இறந்தால் என்ன, வெளிநாடுகளில் இறந்தால் என்ன? உங்களிடம் அந்த செய்தி வந்த உடனேயே தயாரிக்கப்பட்ட அந்த மருந்தை, அந்த கம்பெனியை சோதனையிட்டு அங்கே இருக்கக்கூடிய தவறுகளை கண்டுபிடித்து மீதம் இருக்கக்கூடிய அனைத்து பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்களுக்குமே நீங்கள் ஒரு ரெகுலேஷனை, ஒரு ப்ராப்பர் ரூல் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் செய்திருக்க வேண்டும். அங்கே எப்படி மருந்து தயாரிக்கப்படுகிறது, அதோடைய ஃபார்முலேஷன் என்ன, அதில் கலக்கக்கூடிய சப்ஸ்டன்ஸ் என்ன, அனைத்தையுமே நீங்கள் சரி பார்த்துருக்க வேண்டும். எப்படி இந்த தவறு நடந்தது அனைத்தையுமே ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு எடுத்து காட்டப் போகிறேன். ராஜஸ்தானில் 2 குழந்தைகள், மத்திய பிரதேசத்தில் 16 குழந்தைகள் உயிரிழந்து விட்டார்கள். 16 குழந்தைகள் மத்திய பிரதேசத்தின் அரசு மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள், ஐசியூவில் இருக்கிறார்கள். ஆர்கன் டேமேஜ், கிட்னி ஃபெயிலியர், உயிருக்கு போராடி வரக்கூடிய இந்த குழந்தைகள், உயிரிழந்த குழந்தைகள் அனைத்தையும் பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆழமாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கவனமாக கடைசி வரை பாருங்கள். அதை தாண்டி ஒரு சிறிய கோரிக்கை. கடந்த 15 நாட்களாக எங்களை முடக்கக்கூடிய வேலையை ஒரு சில அமைப்புகள் பார்க்க தொடங்கிவிட்டார்கள். காரணம், நாங்கள் காட்டக்கூடிய உண்மைகள் உங்களிடம் வந்து சேராதபடி. இதிலிருந்து மீட்டெடுப்பதற்காக உங்களுடைய சிறிய உதவி தேவைப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் போதே லைக் பட்டனை தட்டிவிடுங்கள். இதைத் தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதிவிடுங்கள். ஹாய், ஹலோ அல்ல உங்களுடைய கருத்து. இதை மட்டும் சிறிது செய்தாலே போதும். இந்த வீடியோவை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான நபர்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த வேலையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று நம்பி உங்களை இந்த வீடியோக்குள் கூட்டிச் செல்கிறேன். கோல்ட்ரிஃப் கஃப் சிரப் batch number SR13 manufactured in the month of May. கோல்ட்ரிஃப் என்கிற இந்த கஃப் சிரப் மே மாதத்தில் தயாரிக்கப்பட்ட ஸ்ரீசன் பார்மசூட்டிக்கல் கம்பெனி காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கம்பெனி. 1990ஆம் ஆண்டு இந்த கம்பெனியை கொண்டு வந்தார்கள். அதிலிருந்து ஏராளமான ட்ரக்ஸ்களை, ஏராளமான மருந்து மாத்திரைகளை இவர்கள் தயாரித்து வருகிறார்கள். முக்கியமாக லிக்விட் மெடிசின்ஸ்களை இவர்கள் தயாரிக்கிறார்கள். டெய்தலீன் கிளைகால்
அதாவது டிஇஜி என்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ். இதை பற்றி மிகவும் ஆழமாக நான் உங்களுக்கு எடுத்து காட்டப் போகிறேன். இந்த சப்ஸ்டன்ஸை நீங்கள் பார்த்தீர்கள்னா லிக்விட் மெடிசின்ஸ்களை தயாரிப்பதற்காக ஒரு சீப் குவாலிட்டி சப்ஸ்டன்ஸாக பார்க்கப்படுகிறது. அதாவது இது ஒரு சால்வெண்ட், இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட். இந்த சால்வெண்ட்டை ஆன்டி ஃப்ரீஸ், பிரேக், ஃப்ளூட், லூப்ரிகண்ட் போன்ற விஷயங்களில் கலப்பார்கள். சாப்பிடுவதற்காக, மருந்தில் கலக்குவதற்காக இந்த சப்ஸ்டன்ஸ் போடப்படுவதில்லை. டிஇஜி இஸ் அ லேத்தல், அதாவது ஒரு விதமான விஷம். இந்த விஷம் நிச்சயமாக குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது. பெரியவர்களுக்கும் இது சரி கிடையாது, குழந்தைகளுக்கு இன்னும் அதிகமாக டேமேஜ் உருவாக்கும். இந்த மருந்தை குடித்த உடனேயே கிட்னி ஃபெயிலியர் ஆகும், ஆர்கன் டேமேஜ் ஆகும், உயிர் பிரிந்து போகும். இந்த அனைத்தையுமே நீங்கள் பார்த்தீர்கள். அக்டோபர் 7ஆம் தேதி வரை இந்த நாட்டில் 18 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாரா டிஸ்ட்ரிக்ட் மற்றும் ராஜஸ்தானில் 2 குழந்தைகள். இந்தியா டுடேயோடைய இந்த ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்தீர்கள்னா உங்களுக்கு தெரிய வரும் எப்படி இந்த குழந்தைகளுடைய உயிர் பிரிந்திருக்கிறது, எந்த விதமான ஆக்ஷனை இந்த நாட்டு அரசாங்கம் எடுத்துள்ளது என்று. 2022ஆம் ஆண்டு காம்பியாவில் இதே போன்ற ஒரு அவுட் பிரேக் நடந்தது. இந்தியன் மேட் சிரப்பை குடித்து 70க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்ததாக. இந்தியா பார்மசூட்டிக்கல் கம்பெனியை பேன் செய்ய வேண்டும், இந்தியாவிலிருந்து வரக்கூடிய மருந்து மாத்திரையை யாருமே வாங்கக்கூடாது என்று மக்கள் ரோட்டில் இறங்கி போராடினார்கள். ஆனால் கூட இந்தியாவில் எந்த கோதி மீடியாவும் இதை பற்றி பேசவில்லை, யாருமே இதை பற்றி கவனம் செலுத்தவில்லை. எந்த பார்மசூட்டிக்கல் கம்பெனியிலும் அதிகாரிகள் போய் அதற்கான சரியான இன்ஸ்பெக்ஷனை நடத்தவில்லை. நடத்திருந்தால் அந்த 70 குழந்தைகள் இறந்திருக்க மாட்டார்கள். கீனியாவில் 140 குழந்தைகள் இறந்திருக்க மாட்டார்கள். இன்னைக்கு இந்த நாட்டில் 18 குழந்தைகள் இறந்திருக்க மாட்டார்கள். இன்னும் எத்தனை குழந்தைகள் இறந்தார்களோ அந்த குழந்தைகளை பற்றி ஏராளமான பெற்றோர்களுக்கு தெரிஞ்சிருக்காது. கடையில் நேரடியாக போய் வாங்கியிருப்பார்கள், கொடுத்திருப்பார்கள். அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் யாருக்குமே தெரியாது. இந்த ஒட்டுமொத்த விஷயம் எங்கேருந்து நடந்தது, எப்படி இது லைம்லைட்டுக்கு வந்தது, அதையும் நீங்கள் பாருங்கள். ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரத்தில் முதல் கேஸ் பரசியா தஹசீல், சிந்த்வாடா டிஸ்ட்ரிக்ட், மத்திய பிரதேசத்தில் வெளிவந்தது. 1 வயதிலிருந்து 5 வயதில் இருக்கக்கூடிய ஒரு சில குழந்தைகளுக்கு இந்த கோல்ட்ரிஃப் என்கிற இந்த மெடிசன் கொடுக்கப்பட்டது. இதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட கிட்னி ஃபெயிலியர். இதிலிருந்து 2லிருந்து 3 குழந்தைகள் உயிரிழந்தார்கள். செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதிக்குள் கிட்டத்தட்ட 9 குழந்தைகள் இதே சிந்த்வாரா டிஸ்ட்ரிக்ட், மத்திய பிரதேசத்தில். இதை தாண்டி ராஜஸ்தான் பரன் டிஸ்ட்ரிக்டில் 2 குழந்தைகள் கோல்ட்ரிஃப் மெடிசன், கோல்ட்ரிஃப் சிறப்பை குடித்து, நெக்ஸ்ட்ரோ டிஎஸ் சிறப்பை குடித்து உயிரிழந்திருக்கிறார்கள். அக்டோபர் 1ஆம் தேதி தமிழ்நாடு ட்ரக் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் பேட்ச் நம்பர் SR13, அதாவது எந்த மருந்தை மத்திய பிரதேசத்துக்கு அனுப்பினார்களோ, எந்த கம்பெனி இதை தயாரித்ததோ, சீர்சன் பார்மசூட்டிக்கல் என்கிற இந்த கம்பெனி, காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இந்த கம்பெனி, அதில் சோதனையிட்டு பார்க்கும்போது வெளிவந்த தகவல் ஷாக்கிங்காக 48.6% ஆஃப் டிஇஜி கலந்ததாக அந்த ரிப்போர்ட் வெளிவந்தது. 100%க்கும் மேலே இந்த சப்ஸ்டன்ஸை அதில் கலந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு உடனடியாக கோல்ட்ரிஃப் என்கிற இந்த மருந்தை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் பேன் செய்கிறார்கள் அக்டோபர் 1ஆம் தேதி. அதைத் தொடர்ந்து அக்டோபர் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி கேரளா மற்றும் மகாராஷ்டிராவிலும் ஒரு ஹை அலர்ட் கொடுக்கப்பட்டது. யூனியன் ஹெல்த் மினிஸ்ட்ரி இதை ஒரு எமர்ஜென்சி விஷயமாக எடுத்துக்கொண்டு எங்கெல்லாம் இந்த கஃப் சிரப் இருக்கிறது அனைத்தையுமே பேன் செய்யக்கூடிய ஒரு அறிவிப்பை கொடுக்கிறார்கள். ப்ரொட்டஸ்ட் போபால் மற்றும் ஜெயப்பூரில் தொடங்குகிறது, மத்திய பிரதேஷ் மற்றும் ராஜஸ்தானில். அக்டோபர் 4ஆம் தேதி 11வது உயிரிழப்பு. மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் ஸ்டேட் வைட் பேன் ஆஃப் கோல்ட்ரிஃப், அதாவது ஆகஸ்ட் மாதம் கடைசி வாரத்திலிருந்தே இந்த உயிர்கள் பிரிய தொடங்கிருச்சு. ஆனால் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அக்டோபர் 4ஆம் தேதி தான் இந்த மெடிசனை பேன் செய்கிறார்கள். லேப் ரிப்போர்ட்டில் வெளிவந்த விஷயம் டிஇஜி ஒரு சப்ஸ்டன்ஸ், இதனால் தான் கிட்னிகள் ஃபெயில் ஆகி கொண்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து அதே நாள் அக்டோபர் 4ஆம் தேதி ஸ்ரீசன் ஃபார்மா மீது ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. இதை தாண்டி டாக்டர் பிரவீன் சோனி, யார் இந்த மருந்தை பிரிஸ்கிரைப் செய்து கொடுத்தாரோ அவர் மீதும் வழக்கு பாய்கிறது. அவரை கைதும் செய்து விட்டார்கள். அக்டோபர் 5ஆம் தேதி உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், தெலங்கானா மற்றும் இன்னொரு சில மாநிலங்களில் இந்த மருந்தை
பேன் செய்கிறார்கள். சென்ட்ரல் ட்ரக் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் CDSCO இன்ஸ்பெக்ஷன்ஸ்களை தொடங்குகிறார்கள். 6 மாநிலங்களில் இந்த இன்ஸ்பெக்ஷன் நடக்கிறது. முக்கியமாக ஹிமாச்சல பிரதேஷ், உத்தராகண்ட், குஜராத், தமிழ்நாடு, மத்திய பிரதேஷ் மற்றும் மகாராஷ்டிரா. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீர்கள்னா உயிரிழந்த நபர்களுடைய எண்ணிக்கை, குழந்தைகளுடைய எண்ணிக்கை 14ஐ தொடுகிறது. இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் IMA ஒரு டாக்டரை கைது செய்ததற்காக, அவரை விடுவிப்பதற்காக ஸ்ட்ரைக்கில் இறங்குகிறார்கள். காரணம், டாக்டர் மீது தவறல்ல, இது ஃபார்மா கம்பெனி மீது தான் தவறு. அதனால் அவரை நீங்கள் கைது செய்யுங்கள், டாக்டரை நீங்கள் கைது செய்யக்கூடாது. அக்டோபர் 6ஆம் தேதி போலீஸ் ஸ்ரீசன் ஃபார்மாசூட்டிக்கல் கம்பெனி மீது இன்னொரு வழக்கை போடுகிறார்கள். அவர்களுடைய ஃபெடரல் அத்தாரிட்டி ரெக்கமெண்டட் லைசன்ஸ் கேன்சல் செய்யப்படுகிறது. அதாவது அவர்களால் இதற்கு மேல் மருந்தை தயாரிக்க முடியாது. தமிழ்நாடு இன்ஸ்பெக்ஷன் ரிவீல்டு 350க்கும் மேற்பட்ட வயலேஷன் ஸ்ரீசன் ஃபேக்ட்ரியில் நடந்ததாக கூறுகிறார்கள். இன்றைக்கி உயிரிழந்த குழந்தைகளுடைய எண்ணிக்கை 14ஆக உயர்கிறது. அக்டோபர் 7ஆம் தேதி இன்னும் 2 குழந்தைகள் சிந்த்வாடா டிஸ்ட்ரிக்டில் 16 குழந்தைகள் மொத்தம். இதைத் தொடர்ந்து ராஜஸ்தானில் 2 குழந்தைகள், மொத்தம் 18 குழந்தைகள். 16 குழந்தைகள் ICUவில் இருக்கிறார்கள், நாக்பூரில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில். எப்படி இது நடந்தது, எங்கே தவறு நடந்தது, அனைத்துமே இதற்கு மேல் நீங்கள் பாருங்கள். கால்ட்ரிஃப் என்கிற இந்த மருந்து ஒரு காமனாக விற்கக்கூடிய மருந்து. முக்கியமாக நீங்கள் பார்த்தீர்கள்னா ரூரல் கிராமங்களில் இந்த மருந்தை அதிகமாக கன்சியூம் செய்வார்கள். காரணம், இதோடைய விலை குறைவாக இருக்கிறது. இந்த மருந்தில் நீங்கள் பார்த்தீர்கள்னா ஃபெனாலிஃபெரின் ஹைட்ரோக்ளோரைட் மற்றும் குளோரோஃபெரின் மெலேட் என்கிற 2 சப்ஸ்டன்ஸ் இதில் கலந்ததாக கூறுகிறார்கள். இந்த 2 சப்ஸ்டன்ஸுமே நீங்கள் பார்த்தீர்கள்னா அதிகமாக அரசு மருத்துவமனைகளில் அல்ல கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிளினிக்ஸ்களில் கொடுக்கப்படும். இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், DEG என்கிற இந்த சப்ஸ்டன்ஸை மிகவும் ஆழமாக நீங்கள் பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். புரோப்ளீன் கிளைகால் என்கிற இந்த சப்ஸ்டன்ஸ், அதாவது சால்வெண்ட், குடிக்கக்கூடிய அந்த சிறப்பை தயாரிப்பதற்காக தேவைப்படக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு பொருள். ஆனால் இதை இன்னொரு விஷயத்தை வைத்து நீங்கள் ரீப்ளேஸ் செய்கிறீர்கள். இதை வைத்து DEG ஒரு ஆர்டர்லெஸ், அதற்கு மனம் இருக்காது. இதுவும் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், அதாவது டேஸ்ட்டும் உங்களுக்கு அப்படியே மிக்ஸ் ஆகிடும். ஆனால் இது ஒரு சீப் ப்ராடக்ட். புரோப்பலின் கிளைகால் 500 ரூபாய் லிட்டர் என்றால் DEG வெறும் 50 ரூபாய் லிட்டர். 10 மடங்கு குறைந்த விலையாக இருக்கக்கூடிய காரணத்தால் பிட்டிங் நடக்கும்போது, அரசு பிட்டிங் எல்லாம் நடக்கும்போது இவர்களால் குறைவான விலைக்கு அதை கொடுக்க முடியும். அதை காரணம் காட்டி ஒரு சீப் ப்ராடக்டை இவர்கள் கலக்கிறார்கள். அதாவது 1 டீஸ்பூன் அல்ல 2 டீஸ்பூன் இதை குழந்தைகளுக்கு கொடுத்தாலே போதும், அந்த குழந்தைகள் உயிர் இழந்து விடுவார்கள். முக்கியமாக இந்த பர்டிகுலர் பேட்சில் DEGயோடைய பர்சன்டேஜ் 48.6% இருந்தது. அதாவது 100%க்கும் அதிகமாக இருந்ததாக கூறுகிறார்கள். ரெக்கமெண்டட் ஒரு மெஷர் இருக்கும், அந்த ரெக்கமெண்டட் மெஷரை விட 100 மடங்கு அதிகமாக இருந்த காரணத்தால் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. உயிரிழந்த நபர்களுடைய வயதை பார்த்தீர்கள்னா அனைத்து குழந்தைகளுமே 1 வயதிலிருந்து 5 வயது, ஆண் பெண் 2 குழந்தைகளுமே. இந்த உயிரிழந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களிடம் விசாரிக்கும் போது இந்த மருந்தை 5 ml இருந்து 10 ml வரை கொடுத்திருக்கிறார்கள், 3 5 நாட்கள் வரை. ஒரு சில நாட்கள் கழித்து அவர்களுக்கு வாந்தி ஏற்பட்டிருக்கிறது, வயிற்று வலி ஏற்பட்டிருக்கிறது, அவர்களுடைய யூரின் குறைவாக வெளிவர தொடங்கியிருக்கிறது. இதை தாண்டி ஒரு சில குழந்தைகள் கோமா ஸ்டேஜிற்கு போயிருக்கிறார்கள். குழந்தைகளை மருத்துவமனையில் அனுமதிக்கும் போது அவர்களுக்கு தெரிய வந்த விஷயம், இவர்களுடைய கிட்னி ஃபெயில் ஆகிவிட்டது. டாக்டர் பிரவீன் சோனி போன்ற நபர்கள், ஒரு பிரைவேட் பீடியாட்ரிஷியன், 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு இதே மருந்தை ப்ரிஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். அவர் கொடுக்கக்கூடிய பதில், இது எத்தனையோ ஆண்டுகளாக இந்த மருந்தை கொடுத்து வருகிறோம், இது ஒரு ப்ராக்டிஸாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து, இதில் எந்த விதமான கோளாறும் இதற்கு முன்பு ஏற்படவில்லை, அதனால தான் இந்த மருந்தை நான் கொடுத்தேன் என்று. இந்தியா இதே போன்ற மருந்துகளை எத்தனையோ நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் செய்திருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியபடி 2022-23ஆம் ஆண்டு 140க்கும் மேற்பட்ட குழந்தைகள், வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் இந்தியாவில் மேனுஃபேக்சர் செய்யப்பட்ட இந்த மருந்துகளை கன்சியூம் செய்து உயிரிழந்திருக்கிறார்கள். இந்தியாவில்
இந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிகள் எந்த விதமான மருந்துகளை தயாரிக்கிறாங்க நீங்கள் பார்த்தீர்கள்னா, புவர் ஃபேக்ட்ரி, டெஸ்டிங் செய்வதல்ல, ஹைஜீன் இஷ்யூ இருக்கிறது, லேக்ஸ் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது எந்த அத்தாரிட்டி இதெல்லாம் கவனிக்க வேண்டுமோ அவர்களுடைய ரூல்ஸை, அவர்களுடைய முறைகளை அவர்கள் சரியாக பார்ப்பதல்ல. இந்த ஒட்டுமொத்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீர்கள்னா, ரெக்கமெண்டட் ஒரு சில விஷயங்கள் மிக முக்கியமாக இருக்கிறது. அதை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். காஸ்ட் கட்டிங்காக ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிகள் டிஇஜியை பயன்படுத்தி வருகிறார்கள். டிஇஜியோடைய விலை 10 மடங்கு குறைவாக இருக்கிறது, அதாவது சீப்பர் சப்ஸ்டன்ஸ். அப்போ உங்களால் அந்த மருந்தை குறைவான விலைக்கும் தயாரிக்க முடியும். ஆனால் இது ஒரு விஷம். இந்த விஷம் வெறும் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்காக மட்டும்தான் பயன்படுத்துவார்கள், கன்சியூமிங்காக கிடையாது. இதே இடத்துல நீங்கள் பார்த்தீர்கள்னா, மேண்டட்ரி டிஇஜி டெஸ்டிங் ஃபார் ஆல் லிக்விட் ட்ரக்ஸ். அத்தாரிட்டிகளோட வேலை என்ன? ஒவ்வொரு மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனியில் போய் அவர்கள் தயாரிக்கக்கூடிய இந்த லிக்விட் சிரப்களை வாங்கி அதை டெஸ்ட் செய்து பார்க்க வேண்டும், இதில் டிஇஜி கலந்திருக்கிறார்களா இல்லையா என்று. அப்படி இருந்தால் அந்த ஃபேக்ட்ரியை நீங்கள் சீல் வைக்கணும். ரெண்டாவது, டிஜிட்டல் ட்ரேசபிலிட்டி ஃப்ரம் ஃபேக்ட்ரி டு ஃபார்மா. ஃபேக்ட்ரியிலிருந்து ஃபார்மா வரை ஒரு சப்ஸ்டன்ஸ் போகும்போது, ஒரு மெட்டீரியல் போகும்போது அதற்கான ட்ரேசபிலிட்டி, எங்கேருந்து வந்தது, எங்கே போனது, எங்கே கலந்தார்கள், அனைத்திற்கான ரெக்கார்டு அங்கே மெயின்டைன் ஆகணும். பப்ளிக் கேம்பெயின், செக் த லேபிள். பீடியாட்ரிஷியன், ஒரு டாக்டர் உங்களுக்கு மெடிசனை கொடுத்தால் கூட அந்த மெடிசனில் என்னெல்லாம் அதில் கலந்திருக்கிறார்கள், எந்த சப்ஸ்டன்ஸால் அதை தயாரித்திருக்கிறார்கள் என்கிற அனைத்து விஷயத்தையுமே பெற்றோர்கள் பார்த்ததற்கு பின்பு தான் தன்னோட குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அதற்கான எஜுகேஷன் கேம்பெயின் அரசாங்கம் நடத்தணும். ரெண்டாவது, ஹார்ஷர் பெனல்டிஸ், லைஃப் டைம் பேன் ஃபார் ரிப்பீட் அஃபெண்டர்ஸ். தவறு நடக்கலாம், ஆனால் அதே தவறை வேணும்னே செய்யக்கூடிய நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கணும். லைஃப் டைம் பேன் செய்யுங்கள், அவர்களை பிஸ்னஸ்லேருந்து வெளியேற்றுங்கள். இதுதான் ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய வேலை. ஆனால் என்ன நடக்கிறது? எதுவுமே கிடையாது. We gave them medicine to heal, not to poison. பெற்றோர்களுடைய குரல் இதுதான். நாங்கள் எங்களுடைய குழந்தைகளை குணமடைவதற்காக மருந்தை தானே கொடுத்தோம், விஷத்தை வாங்கி கொடுக்கவில்லையே. ஆனால் உங்களை நம்பி நாங்கள் கொடுத்த மருந்தில் விஷம் எப்படி கலந்தது? இந்தியன் மேட் சிரப் ஆப்பிரிக்கன் நாடுகளுக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது, முக்கியமாக கீனியா போன்ற நாடுகளுக்கு. இதே போன்ற இன்னொரு இன்சிடென்ட் 2023-24 ஆண்டு கீனியா நாடு இதே போன்ற கண்டாமினேட்டட் கஃப் சிரப்களை ரீகால் செய்தார்கள், அதாவது வெளியேற்றினார்கள். ஜான்சன் அண்ட் ஜான்சன் தயாரித்த பெனிலின் பீடியாட்ரிக் சிரப் டியூ டு டிஎத்திலின் கிளைகால், டிஇஜி இதில் கலந்ததாக அவர்கள் அங்கே சோதனையிட்டு பார்க்கும்போது இதே டிஇஜி சப்ஸ்டன்ஸ் யார்? ஜான்சன் அண்ட் ஜான்சன் போன்ற கம்பெனி அவர்கள் தயாரித்ததில் இந்த டிஇஜி இருந்ததை அவர்கள் கண்டுபிடித்து அதை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். 2022 ஆண்டு 23 ஆண்டு நீங்கள் பார்த்தீர்கள்னா, மேடன் ஃபார்மசூட்டிக்கல்ஸ் என்கிற இந்த கம்பெனி இந்தியாவை சார்ந்த கம்பெனி. இவர்கள் தயாரித்த மருந்தால் 200க்கும் மேற்பட்ட குழந்தைகள் காம்பியா, உஸ்பெகிஸ்தான், இந்தோனேஷியாவில் உயிரிழந்திருக்கிறார்கள். டிஇஜி இந்த மருந்திலும் கலந்திருக்கிறது. கீனியா இதே போன்ற இன்சிடெண்ட்டை 2023-24 ஆண்டு சந்தித்தார்கள். ஃபார்மசி அண்ட் பாய்சன் போர்டு பிபிபி இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய அனைத்து மருந்துகளையும் டெஸ்ட் செய்து இதிலெல்லாம் இந்த டிஇசி இருந்ததோ அனைத்தையுமே வெளியேற்றக்கூடிய வேலையை பார்த்தார்கள். ஆனால் இந்தியாவில் WHO ஒரு குளோபல் அலர்ட்டை கொடுத்த பின்பு கூட இந்தியாவில் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட், 2 கவர்மெண்ட்களுடைய பொறுப்பு. எந்த விதமான மருந்தை தயாரிக்கிறார்கள், அந்த மருந்தில் கலக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அனைத்தையுமே நீங்கள் தான் பார்க்கணும் ஒழிய பப்ளிக் பார்க்க முடியாது. சென்ட்ரல் ட்ரக் ஸ்டாண்டர்ட் கண்ட்ரோல் ஆர்கனைசேஷன் CDSCO, சீரம் ஃபார்மா இவர்கள் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிறார்கள். மேண்டட்ரி பேட்ச் டெஸ்டிங், ரா மெட்டீரியலுடைய டெஸ்டிங் 2015 ஆண்டிலிருந்தே இந்த ரூல் இருக்கிறது. ஒவ்வொரு பேட்சையும் நீங்கள் டெஸ்ட் செய்ததுக்கப்புறம் தான் அந்த பேட்ச் வெளியேற வேண்டும். ஒவ்வொரு பேட்சிலும் என்ன நீங்கள் கலந்தீர்கள், அது பாய்சனா இல்லையா, அது குழந்தைகளுக்கு கொடுக்க முடியும் இல்லையா என்று உங்களுடைய லேபில் தயாரித்த பின்பு தான் நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய இது போன்ற ஏராளமான ஃபேக்ட்ரிஸ்களில் டெஸ்டிங் ஃபெசிலிட்டிஸ் கூட கிடையாது.
டெஸ்டிங் ஃபெசிலிட்டியே இல்லாமல் எப்படி நீங்கள் அந்த மருந்திற்கான லைசன்ஸை கொடுத்தீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. இதே போன்று நீங்கள் பார்த்தீர்கள்னா ஃபேக்ட்ரியோட இன்ஸ்பெக்ஷனும் போது இதே ஸ்ரீசன் ஃபார்மாவில் 350க்கும் மேற்பட்ட வயலேஷன் நடந்ததாக கூறுகிறார்கள். இன்க்ளூடிங் டிஇஜி ஸ்க்ரீனிங் அங்கே நடந்திருக்கிறது. அனைத்துமே பார்க்கும்போது யூனியன் ஹெல்த் மினிஸ்ட்ரி அக்டோபரில் ஒரு அட்வைசரியை கொடுக்குறார்களாம். என்ன அட்வைசரி? ரேஷ்னல் ப்ரிஸ்கிரைபிங். அதாவது குழந்தைகளுக்கு நீங்கள் எந்த விதமான மெடிசனையும் இப்போ கொடுக்காதீர்கள். ஹை ரிஸ்க் சால்வெண்ட் லைக் டிஇஜி இருக்கக்கூடிய இந்த மருந்துகளை கொடுக்காதீர்கள். 2008ஆம் ஆண்டிலிருந்தே குளோபலி உலகம் முழுவதும் இந்த டிஇஜி கலந்த மருந்துகளை கொடுக்கக்கூடாது என்று கூறியிருந்தார்கள். அதற்கு பின்பு கூட எதுவுமே நடக்கவில்லை, எந்த விதமான பேனும் நடக்கவில்லை. இன்றைக்கு கூட இந்த டிஇஜி என்கிற சப்ஸ்டன்ஸை கலந்த அந்த மருந்துகளை தயார் செய்து வருகிறார்கள், வித்தும் வருகிறார்கள். இந்த ஒட்டுமொத்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீர்கள்னா 2-3 விஷயங்களை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். எங்கெல்லாம் தவறு நடக்கிறது, இந்த தவறை எப்படி தடுத்து நிறுத்தலாம்? ரா மெட்டீரியல் சோர்சிங் மிக முக்கியமான தவறு. இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், டிஇஜி என்கிற இந்த சால்வெண்ட் இண்டஸ்ட்ரியல் சால்வெண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பொருள் வெறும் 50 ரூபாய்க்கு கிடைக்கிறது. அதே நேரத்தில் ப்ரோப்பலின் கிளைகால் என்கிற, அதாவது மருந்தில் உண்மையிலேயே கலக்க அனுமதி பெற்ற ஒரு சப்ஸ்டன்ஸ், அதற்கான விலை 500 ரூபாய். அப்போது அது தேவையில்லை, இதை போட்டுடலாம். உயிர் பிரிந்தால் நமக்கு என்ன, யாரோ பார்த்துப்பாங்க. டிஇஜி லெவல் 48.6% இருந்திருக்கிறது. அனுமதி பெற்ற பர்சன்டேஜ் எவ்வளோ? வெறும் 0.1% மற்றும் தான் அதற்கான லிமிட் இருக்குது. பட் இங்கே 48.6% கலந்திருக்கிறார்கள். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீர்கள்னா காஸ்ட் கட்டிங் ஒரு மிகப்பெரிய விஷயம். காஸ்ட் கட்டிங் எதற்காக நடக்கிறது? அரசாங்கம் அல்ல ஒரு சில கம்பெனிகள் குறைந்த விலைக்கு நாங்கள் கொடுக்குறோம், அதில் எவ்வளோ என்ன கலந்துருக்கீங்க யாருமே டெஸ்ட் செய்கிறதில்லை, அப்படியே வித்தராக நீங்களும் வாங்கிடுறீங்க. ஃபேக்ட்ரி யூஸ்ட் ரஸ்டட் எக்யூப்மெண்ட்ஸ், துருப்பிடித்த எக்யூப்மெண்ட்ஸ்களை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். கேஸ் ஸ்டோவில் துருப்பிடித்திருக்கிறது. ஹீட்டிங் கெமிக்கல், ஃபில்தி ஃப்ளோர்ஸ், படுமோசமாக அந்த ஃபேக்ட்ரி இருந்திருக்கிறது. காஞ்சிபுரத்தில் தான் இந்த ஃபேக்ட்ரி. அந்த ஃபேக்ட்ரி மீது எதற்காக எந்த விதமான இன்ஸ்பெக்ஷனும் நீங்கள் நடத்தவில்லை. இதை நீங்கள் பார்த்தீர்கள்னா 2011ஆம் ஆண்டு கடைசியாக இந்த இடத்தில் இன்ஸ்பெக்ஷன் நடந்திருக்கிறது. அப்போவே 350க்கும் மேற்பட்ட வயலேஷன்ஸ் இருந்ததாக கூறியிருக்கிறார்கள். 35 ஆண்டுகளாக இந்த கம்பெனியில் எந்த விதமான அப்கிரேடேஷன் நடக்கவில்லை. ஆனால் இங்கே மருந்து தயாரிக்கப்படுகிறது. அத்தாரிட்டிஸ், ரெகுலேட்டரி பாடிஸ் யாருமே கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கி நாம் 18 உயிர்கள் பிரிந்ததுக்கு பின்பு இதை பற்றி பேசுகிறோம். ஃபைனல் பேட்சோடைய டெஸ்டிங் மிக முக்கியமானது. ஒவ்வொரு ட்ரக் தயாரிக்கப்படும் போது ஒவ்வொரு சாம்பிளையும் நீங்கள் டெஸ்ட் செய்ததற்கு பின்பு தான் அதை வெளிவிட வேண்டும். CDSCO ரூல் மேண்டேட்டட் டெஸ்டிங் நடக்கணும் என்று கூறுகிறார்கள். ஆனால் இது போன்ற சின்ன சின்ன ஃபேக்ட்ரிகள் எங்கேயுமே இது போன்ற விஷயங்களை அவர்கள் செய்வதில்லை. டெஸ்டிங்கை ஸ்கிப் செய்து விடுகிறார்கள். சிரப் ரீச்ட் ரூரல் மத்திய பிரதேஷ் கிளினிக்ஸ், கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிளினிக்களுக்கு இது போன்ற சிரப் வந்திருக்கிறது. டாக்டர்ஸ் படித்தவர்கள் இதில் என்ன கலந்திருக்கிறார்கள், எதற்காக இது இவ்வளோ சீப்பாக இருக்குது, அதற்கான சப்ஸ்டன்ஸ் என்ன, அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த சிரப்புகளை வாங்கியிருக்க வேண்டும். ஆனால் டாக்டர் என்ன செய்கிறார்கள்? எனக்கு 35% குறைந்த விலைக்கு இது கிடைக்கிறது, எனக்கு வெளிநாட்டு ட்ரிப் இவர்கள் ஆர்கனைஸ் செய்து கொடுக்கிறார்கள், எனக்கு சூட்கேஸ் கொடுக்கிறார்கள், என்னுடைய கிளினிக்கு வெளியில் என்னுடைய போர்டு அவர்கள் தயாரித்து கொடுக்கிறார்கள். இது போன்ற சின்ன சின்ன பொருட்களுக்கு ஆசைப்பட்டு அவர்கள் அது போன்ற மருந்துகளை ப்ரமோட் செய்யக்கூடிய வேலையும் பார்க்கிறார்கள். வீக் ரூரல் என்ஃபோர்ஸ்மெண்ட், ரூரல் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸ் அதை சரியாக பார்ப்பதில்லை. டாக்டர் ஒரு பேரின் நம்பிக்கை வைத்து இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கும், அவ்வளோதான், அதை பற்றி எந்த விதமான கவலையும் படாமல் அதை எழுதி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இது எல்லாமே இந்த இடத்தில் நடந்த பிரச்சனைகள். அரசாங்கத்துடைய பொறுப்பு, டாக்டருடைய பொறுப்பு, மருத்துவமனைகளுடைய பொறுப்பு, அத்தாரிட்டிகளுடைய பொறுப்பு, ரெகுலேட்டரி அத்தாரிட்டியோடைய பொறுப்பு, மருந்தை தயாரிக்கக்கூடிய கம்பெனி சரியாக மருந்தை தயாரிக்கிறார்களா இல்லையா என்கிற அந்த விஷயத்தை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு, அனைத்தையுமே நீங்கள் கையை விட்டு நழுவி விட்டீர்கள்.
டிஇஜி முற்றிலுமே பேன் செய்யப்பட்ட ஒரு ப்ராடக்ட். 2008ஆம் ஆண்டிலிருந்தே குளோபலாக இதை பேன் செய்ய வேண்டும் என்று கூறிய பின்பு கூட இன்னைக்கு வரை இந்த சப்ஸ்டன்ஸை எதற்காக பயன்படுத்துகிறார்கள்? எதற்காக அதற்கான அனுமதிகள் கொடுக்கப்படுகிறது? சிந்தித்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதி விடுங்கள். இதை தாண்டி லைக் மற்றும் ஷேர் பட்டனை தட்ட மறக்காதீர்கள். எங்களை சப்போர்ட் செய்ய நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய ஆதரவை கீழே இருக்கக்கூடிய யூபிஐ ஐடி வழியாக தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம். ஊடகம் கார்ப்பரேட் அரசியல்வாதிகளின் கைப்பாவையாக அடிமைகளாக இருந்தது போதும். இனி சாட்டை எடுத்து சுழற்றும் நேரம் வந்துவிட்டது. ஊடகம் பொதுமக்களாகிய உங்களுக்காக உங்களாலேயே இயக்கப்பட வேண்டும். ஊடக சுதந்திரத்திற்காக உங்களின் பங்களிப்பை இன்றே அளித்திடுங்கள்.